நம்மள எத்தனை பேருக்கு தெரியும் பிளாஸ்டிக் கவர் யூசேஜ் ஏன் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு? 90s கிட்ஸ் நம்ம தான் ஃபஸ்ட்டு பேக்ட் ஃபுட்ஸ், ஜங்க் ஐட்டம்ஸ் இது எல்லாமே சாப்பிட ஆரம்பித்தோம். சேம் 90s கிட்ஸ் தான் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு இதெல்லாம் சாப்பிடாதீங்க அப்படின்னும் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் பிளாஸ்டிக் கவர் யூசேஜ் இன்க்ரீஸ் ஆனதுக்கும் நம்ம தான் ஃபஸ்ட் ரீசன். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம அப்பா அம்மா, தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் கடைக்கு போகும்போது ஒரு பேகு, பேஸ்கெட் இதெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் நம்ம கடைக்கு போக ஆரம்பித்தப்போ நம்ம எதுவுமே எடுத்துகிட்டு போக மாட்டோம். அந்த கடைக்காரங்க கொடுக்குற கவர்ஸை நம்ம வாங்கிட்டு வருவோம். அது எல்லாமே சிங்கிள் டைம் யூசேஜ் தான். நெக்ஸ்ட்டு அது டைரெக்டாக வந்து டஸ்ட்பினுக்கு தான் போகும். இப்படி யூஸ் பண்ணதுனால தான் கிராஜுவலாக பிளாஸ்டிக் கவர்ஸோட யூசேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. இப்போது நம்ம ஜங்க் ஃபுட் சாப்பிடக்கூடாதுன்னு நம்ம டிசைட் பண்ணி நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு நம்ம நல்ல விஷயத்தை பாஸ் பண்ணுற மாதிரி இதுக்கு நம்ம என்ன சொல்யூஷன் கொண்டு வர போகிறோம்? நீங்கள் உங்களோட வியூஸை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தேங்க்யூ.